ஃப்ரைஸ் மேலே அப்படியே மசாலா தூவி செம்மையாக இருக்குது. வந்து ஃபிஷ்ஷோ சிக்கனு ஒரு லேயர் வச்சுருக்காங்க, ஃபிஷ்ஷு ஒரு லேயர் வச்சுருக்காங்க அந்த மாதிரி. சாப்பிடு. தேங்க்ஸ் மச்சான். சியர்ஸ். எவ்வளோ பெரிய சிக்கன் பீஸ் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பெரிய சிக்கன் பீஸ். சிக்கனை மட்டும் நீ எடுத்து சாப்பிட்ருவேன். சாப்பிடு. ஃபுல் ஃபிஷ் பேட்டி இது, ஃபிஷ்ஷு பேட்டி ஓகேவா, ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. லுக் அட் திஸ் நண்பர்களே, சிக்கன் ஃப்ரைஸு வேறு லெவலில் இருக்குது. இது வந்து வெளிநாட்டு தோசை. உலகத்துல யாரும் இந்த மாதிரி ஷவர்மா சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கொடுத்து சாப்பிடணும் சரிங்களா? தள்ளு போ. பகுந்துண்பார் பல்லுயிர் வாழ்வார். நான் உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த். ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபுட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராயபுரம் வந்துருக்கோம். ராயபுரத்தில் எங்கே வந்து நம்ம இன்னைக்கு ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பு ஸோ புதுசாக திறந்துருக்காங்க. அண்ட் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா ஷவர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷவர்மா வேறு வச்சிருக்காங்களா. பீட்டா ஷவர்மா நான் இது வரையும் பார்த்ததில்ல, புதுசாக இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது, மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழி ஓகேவா. அண்ட் இவங்களோட பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ராயபுரத்தில் புதுசாக திறந்துருக்காங்க. ராயபுரம் ஓகே, நம்ம ஏரியா. கல்மண்டபம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அதை தாண்டி ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கலாம் மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழி ஓகே. அண்ட் உள்ளே போகிறோம், பர்கரு, பீஸா, வேஃபல், அப்புறம் வந்து ஃப்ரைடு சிக்கனு, அல்ஃபகமு, பீட்டா ஷவர்மா எல்லாத்தையும் வந்து ஒரு வெட்ட போகிறோம் ஓகே. ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணோம்னா வீடியோக்குள்ள போகலாம். மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழி உள்ள வந்து உட்காந்துட்டு ஆக்சுவலா உள்ள பாத்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி இடம், ஆக்சுவலா வந்து டேக் அவே மட்டும் தான் கான்செப்டா. ஆனாலும் வந்து டைனிங் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் உட்கார்றதுக்கு வந்து ஒரு டேபிள் வச்சிருக்காங்க ஓகேவா. 8 பேர் அதே வெளியே உட்காரலாம் ஓகேவா. இங்கே உள்ள வந்து 4-5 பேர் உட்காரலாம். குட் ஆம்பியன்ஸ், ஏசி இருக்கு, சூப்பரா இருக்கு ஓகே. திங்கிறதுதான் மச்சான் ஃபர்ஸ்ட் வந்துடும். திங்கிறதுல மட்டும் என்ன பார்க்கலாம், மற்ற சப்ஜெக்ட்ல நம்மளுக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட். நம்ம பேர் பார்த்தீங்கன்னா எறா ஓகேவா, நண்டு எறா, பழவேற்காடு எறால நண்டு எல்லாம் ஒண்ணுதான். வந்து நாங்க வந்து சில டிஷ்ஷஸ் வாங்கியிருக்கோம், என்னென்னு சொல்றேன். அண்ட் இது பாத்தீங்கன்னா வந்து வேஃபல் இவங்க சூப்பரா பண்றாங்க, ஓரியோ வேஃபனா இது. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா சீஸ் பாஸ்டா ஓகே. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா பர்கர்லயே வந்து ஷீக் கபாப் பர்கர் புதுசா இருக்குல்ல. இது வந்து அல்ஃபகம் சிக்கனு, ஃப்ரைஸ் மேலே அப்படியே மசாலா தூவி செம்மையாக இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து பீஸா, என்ன பீஸா, கெவின்ஸ் ஸ்பெஷல் சிக்கன் பீஸான்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ்ஷோ சிக்கனு ஒரு லேயர் வச்சுருக்காங்க, ஃபிஷ்ஷு ஒரு லேயர் வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அண்ட் நான் சொன்ன ஸ்பெஷல் ஐட்டம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இதுக்கு பேர் தான் வந்து பீட்டா ஷவர்மாவா. செம்ம கிறிஸ்பியான ஒரு ரொட்டியில் நடுவில் வந்து ஸ்டஃபிங் வச்சுருக்காங்க, ட்ரூலிங்காக இருக்குது ஓகேவா. நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது ஓகே. சிக்கனில் போயிடலாம் ஓகேவா. ஸோ அவங்களோட அல்ஃபகம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போறோம் ஓகே. ஸோ வந்து ரொம்ப சாஃப்டான அல்ஃபகம் பாருங்க, வாயில போறதுக்காக துடிக்குது. ஏன் கை இப்படி நடுங்குது? சாப்பிடலாமா? ஒரு பைட் போயிடலாமா? பசியில நடுங்குது மச்சான். பைட் போயிடலாமா? போயிடலாம் ஷூர். பிஸ்மில்லா ஓகே. என்ன மாதிரி இருக்கு டேஸ்ட், அந்த ஸ்பைசினஸ் வேற லெவல்ல இருக்கு. அந்த நல்லா ஸ்மோக்கோட ஃபீல் இருக்கிற அந்த ஸ்மோக்கி ஃபீலு நல்லா அந்த கறியில் போட்டு சுட்ட கோழி அல்ஃபகம்
செம்ம டெண்டராக இருக்குது. ஆக்சுவலாக பார்பிக்யூலேயே வந்து ஒரு ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு வெரைட்டி இது. அது தெரியாது உங்களுக்கு? சரி பார்த்தீங்கன்னா சீஸ் பாஸ்தா இது, ஓகேவா? கொஞ்சம் ஆயில் க்ரீமி பாஸ்தா. சிக்கன் க்ரீமி சிக்கன் அது? எஸ். மச்சான் சிக்கன் க்ரீமி பாஸ்தா. சிக்கன் க்ரீமி பாஸ்தாவா? சூப்பராக இருக்குது. சீஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஆஹா, ஆலிவ் போகலாம், அவ்வளோ சத்து உடம்புக்கு. மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழியும். கோழி வேற லெவல். இந்த பர்கர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கிற பர்கர் இல்லை. இது பார்த்தீங்கன்னா சீஸு லெட்யூஸ் எல்லாம் வச்சு அவங்க ஸ்பெஷலான சாஸ்லாம் போட்ட ஒரு ஷீக் கபாப். இது அப்படியே வச்சு ஒரு பைட் போயிடலாமா? அடடா, சாப்பிடு. தேங்க்ஸ் மச்சான். ஸோ வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல, அந்த பர்கர் கூட வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கான்செப்ட் வச்சுட்டாங்க. செம்மையாக இருக்குது. ஸோ பீஸா எடுத்துப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கெவின்னா யாருன்னு தெரில உண்மையிலே, நான் கேட்டு சொல்கிறேன். கெவின் செஃப் ஸ்பெஷல் சிக்கன் சம்திங், ஓகேவா? சியர்ஸ். அப்படியே இந்த சீஸ் பஸ்ட் ஆகுது அப்படியே, இல்லை? ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி பீஸா பர்கராக திங்கும் போது டப்புன்னு மூஞ்சில் அடிச்சு. கண்டிப்பாக. ஆனால் அது இந்த ஃபீலே இல்லை போகிறேன். சூப்பராக இருக்குல்ல? எவ்வளோ பெரிய சிக்கன் பீஸ் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பெரிய சிக்கன் பீஸ். சிக்கனை மட்டும் நீ எடுத்து சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு நாங்கள் வந்து ஆலிவ் பழம் இதெல்லாம் சாப்பிட்ணும். 199 ரூபா உள்ளதாக இருக்குது எல்லாமே. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் தான். இவ்வளோ டாப் கிளாஸாக கொடுக்குறாங்க இந்த ரேட்டில். பர்கர் சாப்பிட்லாமா? ஸோ இந்த பர்கர் பேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோ சிக்கன், ஓகே. அண்ட் ஆக்சுவலாக அது வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் போட்டிருக்காங்க, நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷு போட்டிருக்காங்க, ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த சிக்கன் அப்படியே பிரித்து பொடி. ஃபிஷ் எனக்கு, சிக்கன் உனக்கு. இந்த கிறிஸ்பினஸ் வேற லெவலில் இருக்குங்க. அந்த மீன் அப்பா ஃபுல் ஃபிஷ் பேட்டி. இது ஃபிஷ்ஷு பேட்டி, ஓகேவா? ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. ஒரு சிக்னேச்சர் டிஷ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரைஸ், ஓகே. ஸோ சிக்கன் ஃப்ரைஸ் போகலாமா? சிக்கன் ஃப்ரைஸு லுக் அட் திஸ் நண்பர்களே, சிக்கன் ஃப்ரைஸு வேறு லெவலில் இருக்குது. ஆஹா, இன்னும் கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட்டு போடுற அப்பா, மற்ற கம்பெனிலாம் தோத்துட்டான்டா. இன்னும் மச்சான் எவ்வளோ டெண்டர்னஸ்ஸு, வெல் குக்குடு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சிக்கன். சும்மா காரசாரமாக செம்மையாக இருக்குல்ல? ஒரு டீசெண்டாக ஒரு கடி கடிச்சு கொடுத்துட்டான் வந்துட்டேன் பிச்சுட்டு. அவன் கொதறி சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன். இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்றியா? சாப்பிட்டதே இல்லை. இது வந்து வெளிநாட்டு தோசை, புரியுதா? இதுக்கு பேர் தான் வெளிநாட்டு தோசை. ஆக்சுவலாக அது ஓரியோ பிஸ்கெட்லேயே வந்து செஞ்சது, ஓரியோ பிஸ்கெட்டில் செஞ்சது. மேக் பண்ணிட்டு இருக்கும்போது இது என்ன அப்படின்னு கேட்டேன். ஏதோ வேஃபர் ஏதோ சொன்னாங்க. நீ ஒன்னே வேஃபர் பிஸ்கெட் செய்கிறாங்க அப்படிதான் நினைச்சேன். 90s கிட்ஸ் வேஃபர் பிஸ்கெட்டில் தான் இருப்பான். ஸோ ஆஹா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து ஓகே பாருங்க, ஸ்டஃப் சொல்லு, ஃபுல் ஸ்டஃப் வச்சிருக்கு. ஸோ அது அப்படியே வாயில் அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே போகும்போது ஆஹா. ஸோ ஓகே நண்பர்களே, இந்த ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு புது விதமான ஷவர்மா. உலகத்துல யாரும் இந்த மாதிரி ஷவர்மா சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து பீட்டா ஷவர்மாவா, ஓகேவா? ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு பிரெட் இது அவங்களே செய்கிறது தான். எல்லா பிரெட்டுமே அவங்க தான் செய்கிறாங்க. எல்லாமே அவங்களோட ஓன் மேக் தான், ஓகேவா? ஸோ அந்த பிரெட்டுக்குள்ளே ஷவர்மா மாதிரி ஸ்டஃப் பண்ணுறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் கிறிஸ்பியாக இருக்குது, ஓகேவா? ஓகே, கொடுத்து சாப்பிடணும், சரிங்களா? தள்ளு போ. பகுந்துண்பார் பல்லுயிர் வாழ்வார், பழமொழி கரெக்டா? ரொம்ப எப்படி சொல்கிறது, ப்ரீமியமாக ரொம்ப ரிச்சாக இருக்குது மயோனைஸ். கோட்டு ஷூட்டு பேண்ட்லாம் போட்டுருக்கு.
ரொம்ப ரிச்சா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்கு இப்ராஹிம். ஸோ உண்மையிலே வந்து ஓவரால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே அண்ட் வந்து சந்திப்போம். ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம வந்து மிஸ்டர் பர்கர் அண்டு ஃப்ரைடு கோழியில் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் லிட்டில் இந்த அஃப்காம் என்ன சிக்கன் அல்ஃபாகம். ஓகே ஸோ அல்ஃபாகம் பார்பிக்யூ வந்து உண்மையில வேற லெவலில் இருந்துச்சு. வேஃபேலாக இருக்கட்டும், பீட்டா ஷவர்மா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்பி சிக்கன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பர்கர்ல இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அண்ட் கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். கண்டிப்பாக ரொம்ப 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 ஒர்த்தாக இருக்குது சாப்பாடு. ஓகே மஸ்ட் ட்ரை அண்ட் மஸ்ட் ரெக்கமெண்டட் பிளேஸ் ஃபார் ஹேங் அவுட். ஓகே அண்ட் வந்து ஃபைனலாக முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கூட பார்த்தீங்கன்னா பிரதர் உங்கள் பேர் என்ன? ஹரி. ஸோ நீங்கள் வந்து மிஸ்டர் பர்கரில் என்னவா இருக்கீங்க? ட்ரைனராக ஒர்க் பண்ணிட்டு. ட்ரெயினராக ஒர்க் பண்ணீங்க, அதாவது மீன்ஸ் குக்கிங். ஆமாம். நீங்கள் தான் அப்போ எனக்கு எல்லாம் செஞ்சதா? ஆமாம். சூப்பர், உண்மையில சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லாம். பிரதர் உங்கள் பேர்? என் நேம் இம்தியாஸ். இம்தியாஸ். சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் இங்கே ராயபுரம் பிரான்ச் கோ பார்ட்னர். நீங்கள் தான் மெயின் ஜாப் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்ட் டைமாக ஒரு மிஸ்டர் கார்த்திகோட கோ பார்ட்னர். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஸ்பாட். ஓகே ஸோ வந்து ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளான காஸ்ட்டு தான் கொடுத்துட்ருக்காங்க நம்ம மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழி. 100 ரூபாயிலிருந்து 150 199 வரைக்கும் தான். கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். மொஜிட்டோஸ் எல்லாமே இருக்குது. மொஜிட்டோஸ் நம்ம வாங்கலை. ஸோ ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு, இல்லை லாக்டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து மொஜிட்டோஸ் வேணாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டோம். ரைஸ் கூட இருக்குது, வந்து சாப்பிடுங்க, வயிறார சாப்பிட்டு திருப்தியாக போவீங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா வந்து மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான செக்மெண்ட்டோட உங்களை சந்திக்க போய் அண்டில் சைனிங் ஆஃப் வித் டேஸ்ட் இப்ராஹிம் இருக்கேன். இப்போ இந்த கேமரா மச்சான் செல்லுமன் இருக்கான் அண்ட் ஆசிஃப் இருக்கான். அண்ட் நம்ம கூட பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் பர்கர் அண்ட் ஃப்ரைடு கோழியோட ஒன் ஆஃப் த மெம்பர்ஸ் இருக்காங்க. ஓகே ஸோ see you at the next video. Until take care. Goodbye. Bye சொல்லுங்க. Bye.